இந்த காலையில இயேசுவின் நாமத்திலே நாம் எல்லாரும் ஒரு நல்ல பாடலை பாடி தேவனை ஆராதிக்க போகிறோம். இந்த நாவில் புது பாட்டு அந்த பாடலை பாடி தேவனுடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோம். கொஞ்சம் பேர் அடியில் வந்துருக்கிறதுனால எல்லாரும் நினைத்து சந்தோஷமான பாடலை பாடி நாங்கள் ஆராதிப்போம்.
உமக்கு ஸ்துதிக்கிறோம். ஆண்டவரே இந்த அபிஷேகமான நாளுக்காய் உமக்கு நன்றி. ස්වාමීන් වහන්සේ මේ ආශිර්වාද දෙනක දවස නිසා ස්තුතියි. உங்களுடைய அபிஷேகத்தினால என்னை நிரப்புகிறதுக்காய் உமக்கு ඔබ நன்றி. වහන්සේගේ ආශිර්වාද අපූර්ව නිසා ස්තුතියි. உங்களுடைய அன்பினால் என்னை இடை கட்டுகிறதுக்காய் உமக்கு நன்றி. ඔබ ஆண்டவரே වහන්සේගේ ප්‍රේමයෙන් ඔබ වහන්සේ බැඳ තබාට නිසා ස්තුතියි. நல்லதாண்டவராக இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். අද යේසුස් වහන්සේගේ නාමයෙන් සියලු දෙනාම සාදර පිළිගන්නවා. போன வருஷம் இந்த இடத்துல பிரசங்கம் பண்ண பிறகு இந்த வருஷம் தான் பண்ணுறேன். ඊය අවුරුද්දේ මේ ස්ථානයේ දේශනා කරාට පස්සේ මේක තමයි පළවෙනි පාඩ කරන්නේ. 2026ஆம் ஆண்டில் முதலாவது பிரசங்கமாக கர்த்தர் இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்தபடியால் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். 2026 වෙනි අවුරුද්දේ මෙතුමාගේ පළවෙනි දේශනාවට දෙවියන් වහන්සේ දුන්න වචන නිසා උන්වහන්සේට ප්‍රශංසාව වේවා. கர்த்தர் நல்லவராய் இருக்கிறார். ස්වාමීන් වහන්සේ බලවත්. ஆண்டவர் எங்களை நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். උන්වහන්සේ අපේ මඟ පෙන්වන දෙවි පියාණන් වහන්සේ. ஆண்டவர் எங்களை சுமக்கின்ற கர்த்தராய் இருக்கின்றார். උන්වහන්සේ අපේ ඔසවන දෙවි පියාණන් වහන්සේ. இந்த 2026ஆம் ஆண்டிலும் கர்த்தர் எங்களை நடத்த வந்தவராய் இருக்கிறார். මේ 2026 වෙනි අවුරුද්දේ ස්වාමීන් වහන්සේ අපේ මඟ පෙන්වන්න සූදානම්. எத்தனை பேர் நாங்கள் ஆண்டவரை விசுவாசிக்கிறவர்களாய் இருக்கிறோம்? කී දෙනෙක් නම් අපි ස්වාමීන් වහන්සේට විශ්වාස කරනවා? கர்த்தர் எங்களை நடத்துகிற தேவன். ස්වාමීන් වහන්සේ අපේ මඟ පෙන්වන දෙවියන්. ஆமென். ආමේන්. ஆமென். ஆமென். ஒரு சிரிச்ச முகத்தோடு ஒரு ஆமென். ஒரு சந்தோஷமாக ஒரு ஆமென். கர்த்தர் எங்களை நடத்துகிறார். ස්වාමීන් වහන්සේ අපිට මඟ පෙන්වනවා. இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தைகள் மத்தியிலே கொடுக்கும்படியாக අද දවසේ ස්වාමීන් වහන්සේගේ වචන බෙදා ගන්න පිණිස இந்த வருடத்திலே ஆண்டவர் நம்முடைய சபைக்கு கொடுத்த தீர்க்க தரிசன வார்த்தையை அல்லது வாக்குத்தத்த வார்த்தையை உங்கள் மத்தியிலே பேச விரும்புகிறேன். මේ අවුරුද්දේ දෙවියන් වහන්සේ අපේ සභාවට දුන්න තේමා නැත්තම් දිවසිවල ඒ වචනය ගැන මම කියන්න සූදානම් වෙලා තියෙනවා. எரேமியா தீர்க்கதரிசியின் புத்தகம் 29ஆம் அதிகாரத்திலே එරමයා පොතේදී 29 වෙනි පරිච්ඡේදයේ 11ஆம் வசனத்திலே ஆண்டவர் ஒரு தீர்க்க தரிசன வார்த்தையை போதகர் என்டரி மூலமாக இந்த சபைக்கு கர்த்தர் கொடுத்திருந்தார். 11 වෙනි පදයේදී දෙවියන් වහන්සේ අනාගත වාක්‍යයක් කියලා තියෙනවා. எரேமியா 29ஆம் அதிகாரம் 11வது வசனம். යෙරමියා 29 වෙනි පරිච්ඡේදයේ 11 වෙනි පදය. கர்த்தராகிய ஆண்டவர் இந்த காலவழியிலே எங்களுக்கு சொல்லுகிறார். ස්වාමීන් වහන්සේ අද උදෑසනදී අපිට කියනවා ஆனாவிட்டால் இந்த 2026ஆம் ஆண்டிலே ஆண்டவர் எங்களுக்கு சொல்லுகின்றார். නැත්නම් 2026 වෙනි අරුද්දේ ස්වාමීන් වහන්සේ අපිට කියනවා நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கிறதை உனக்கு தருவேன். නුඹලා ගැන කරන යෝජනාව මම දනිමි. ඒ දේ මතු කාලයේදී දෙනවා කියලා දෙනවා. இந்த வார்த்தையை சுருக்கமாக நாங்கள் சொன்னால் මේක කෙටියෙන් කියවනම් நீ எதிர்பார்க்கிறது உனக்கு கிடைக்கும். ඔයා බලාපොරොත්තු වෙන දේ ඔයාලට හම්බ වෙයි. அது தீமைக்கு அல்ல, நன்மைக்கு. ඒ දුෂ්ටකමට නෙමෙයි යහපතටයි. நீ எதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாயோ, ඔයාලා මොනවාද බලාපොරොත්තු நீ වෙන්නේ? இந்த வருடத்தில் எதை ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறாயோ, මේ අවුරුද්දේ මොනවාද ආශාවටපත් இது වෙන්නේ? எனக்கு நடக்க வேண்டும் என்று நீ எதை நம்பி கொண்டிருக்கிறாயோ, මේ දේ වෙන්න ඕනේ කියලා මොනවාද අපි කල්පනා කරන්නේ? அதை கர்த்தர் இந்த வருடத்தில் உங்களுக்கு கொடுக்க போகின்றார். ඒ දේ ස්වාමීන් වහන්සේ මේ අවුරුද්දේ අපිට எத்தனை பேர் දෙන්න. இந்த வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்ள போகின்றோம்? කී දෙනෙක් අපේ අනාගත වාර්තේ ගන්න යන්නේ? இந்த வார்த்தை எனக்கு நிறைவேற போகிறது என்று எத்தனை பேர் நாங்கள் நம்புகிறோம்? මේ පොරොන්දු වචනේ මට පිහිට වෙන්න යනවා කියලා කී දෙනෙක් විශ්වාස நான் කරනවා? எதிர்பார்க்கிறதை கர்த்தர் எனக்கு தருவார். මම බලාපොරොත්තු වෙන දේ දෙවියන් වහන්සේ මට දෙයි. அவைகள் தீமைக்கு அல்ல, ඒවා විපත්තියට නෙමෙයි. சமாதானத்துக்கு ஏதுவான முடிவுகள். සමාදානයේ හේතු මේ දේවල්. இந்த சபையிலே எதிர்பார்க்கிற காரியத்தை கர்த்தர் தருவார். මේ සභාවේ බලාපොරොත්තු වෙච්ච දේ දෙවියන් இந்த වහන්සේ சபை எதிர்பார்க்கின்ற ஊழியங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்க මේ போகின்றார். සභාව බලාපොරොත්තු වෙන ඒ සේවය ස්වාමීන් වහන්සේ ආශිර්වාද இந்த කරනවා. வார்த்தை ஒரு தீர்க்க தரிசன வார்த்தையாக அல்லாவிட்டால் ஒரு வாக்குத்தத்த வார்த்தையாக தேவன் தம்முடைய வாயினால் சொன்ன வார்த்தை இது. මේක දෙවියන් වහන්සේගේ අනාගත වාක්‍යයක් සහ පොරොන්දු වචනයක් හැටියට කියලා තියෙනවා. இது தேவன் பேசி சொன்ன வார்த்தையாய் சொல்லப்படுகிறது. මේ වචනේ දෙවියන් වහන්සේ මුඛයෙන් ප්‍රකාශ කරපු වචනයක් இந்த හැටියට 11ஆம் வார்த்தைக்கு முதலுள்ள வார்த்தையை நாங்கள் பார்த்தோமேயானால் මේ 11 වෙනි පදයට කලින් තියෙන පද අපි බලුවොත් இந்த வார்த்தையின் பின்னணி அங்கே சொல்லப்படுகிறது. මේ වචනේ පසුබිම එතන පෙන්වලා තියෙනවා. பாபிலோன் தேசத்திலே බාබිලෝන් දේශයේදී இஸ்ரவேல் ஜனங்கள் ඉස්රායල් ජනතාව 70 வருடம் சிறையிருப்பிலே இருந்தார்கள். අවුරුදු 70 සිරගත වෙන්න පත් වෙනවා. பாபிலோன் தேசத்தில் 70 வருடங்கள் மிகவும் வியாகுலப்பட்டு கொண்டிருந்தார்கள். ඒ බාබිලෝන් දේශයේදී විශාල දුප්පත් පීඩාවට පත් වෙලා ஐயோ, හිටියා. எங்களுக்கு ஒரு நன்மை பிறக்காதா? අයියෝ අපිට යහපතයක් පිට වෙන්නේ ஐயோ, නැහැ. எங்களுக்கு ஒரு முடிவு கிடைக்காதா? අයියෝ අපිට මේ තීරණයක්
තීරණයක් එන්නත් இந்த சிறையிருப்பிலிருந்து நாங்கள் வெளியே வரமாட்டோமா? මේ වහල්කමේදී අපි පිටත් වෙන්නේ නැද්ද? எங்களுக்கு ஒரு மீட்பு உண்டாகாதா என்று අපිට ගැලවීමක් හම්බ වෙන්නේ ஒரு නැද්ද? தவிப்போடு இருந்தார்கள் ஜனங்கள். ඒ බලාපොරොත්තුවක් හැටියට හිටියා ඒ அந்த ජනතාව. நேரத்திலேதான் ඒ ස්ථානයේදී තමයි ஆண்டவர் தேவன் இந்த வார்த்தையை சொல்லுகிறார். දෙවියන් වහන්සේ මේ වචනේ කියනවා. அல்லாவிட்டால் யாவே தெய்வம் இந்த வார்த்தையை சொல்லுகிறார். නැත්නම් යාවේ දෙවියන් වහන්සේ වචනේ நீ කියනවා. எதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாய்? නුඹලා බලාපොරොත්තු වෙච්ච දේ මොනවාද? மீட்பை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாய். ගැලවීම බලාපොරොත්තු වෙලා நீ ඉන්නවා. எதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாய்? බාල මොනවාද බලාපොරොත්තු වෙලා ඉන්නේ? வாழ்க்கையில் சந்தோஷத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாய். ජීවිතේ සතුට ගැන බලාපොරොත්තු වෙලා நீ எதை ඉන්නවා. எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாய்? ඔබ මොනවාද බලාපොරොත්තු වෙලා තියෙන්නේ? வாழ்க்கையில் நிம்மதியை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாய். ජීවිතේ සැනසුම බලාපොරොත්තු වෙලා ඉන්නවා. அடிமைத்தனத்திலிருந்து மீட்பை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாய். වහල්කමේ සිට ගැලවීම යෝජනා කරලා තියෙනවා. இந்த எதிர்பார்ப்பின் முடிவை உனக்கு தருவேன். මේ බලාපොරොත්තුවේ අන්තිම නැත්නම් අවසානයේ මම ඔබට සම්බ වෙන්න இந்த කරන්නේ. எதிர்பார்ப்பு உனக்கு கிடைக்கும். මේ බලාපොරොත්තු වෙච්ච දේ සම්බ වෙයි. கர்த்தர் சொன்னார். ස්වාමීන් වහන්සේ කිව්වා. அப்படியே நடந்தது. එසේම වුණේ. இன்று இஸ்ரவேல் தேசம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. අද දවසේදී ඉස්රායල් දේශය පිහිට වෙලා முழு තියෙනවා. தேசமும் சீரழிஞ்சு சிதறி போயிருந்தது. සම්පූර්ණ දේශය විනාශයට පත් වෙලා තිබුණා. இந்த எரேமியா தீர்க்கதரிசி காலத்துல இஸ்ரவேல் சிதறுண்டு போயிருந்தது. මේ යෙරමියා දිවසේවරයාගේ කාලයේදී ඉස්රායල් කියන දේශය නැති වෙලා තිබුණා. ஆனால் வரலாற்றை பார்க்கும் பொழுது இஸ்ரவேல் தேசம் இன்று சேர்ந்து உலகத்தை கலக்கி கொண்டிருக்கின்றது. නමුත් අපි ඉතිහාසය බැලුවොත් ඊට පස්සේ වෙච්ච දේවල් ඉස්රායල් ජනතාව එකතු වෙලා මේ ලෝකයේම ගැලවීමට පත් කළා තියෙනවා. ஆண்டவர் சொன்னதை செய்கிற தெய்வம். දෙවියන් වහන්සේ කියපු දේ කරන දෙවියන් இந்த වහන්සේ. காலவழியில கர்த்தர் எங்களுக்கும் சொல்லுகிறார். අද උදෑසනේදී අපිට දෙවියන් நீ වහන්සේ எதை කියනවා. எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாய்? ඔබලා මොන දේ බලාපොරොත්තු වෙලා அதை ඉන්නවද? உனக்கு நான் செய்வேன். ඒ දේ මම ඔබට කරනවා. 2026 ஆண்டிலே செய்வேன். මේ 2026 වෙනි අවුරුද්දේ මම කරනවා. நிச்சயமாக நீங்களும் நானும் எதிர்பார்க்கிற காரியங்கள் அநேகமா இருக்கலாம். සැබවින්ම ඔයා මම බලාපොරොත්තු වෙච්ච දේවල් බොහෝම කැඩිලා තියෙනවා. சிலர் தங்களுடைய குடும்ப வாழ்க்கைக்காக அநேக காரியங்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். සමහර අය තමන්ගේ පෞල් ජීවිතය ගැන ගොඩාක් දේවල් බලාපොරොත්තු වෙලා ඉන්නවා. மனைவிக்காக, பிள்ளைக்காக, பெற்றோருக்காக நீங்கள் பல எதிர்பார்ப்போடு நீங்கள் இருக்கலாம். භාර්යාව වෙනුවෙන්, පවුල වෙනුවෙන්, දෙමාපිය වෙනුවෙන් ගොඩාක් දේවල් බලාපොරොත්තු වෙලා உங்களுடைய ඉන්නවා. எதிர்காலங்களை குறித்து யோசித்துக் கொண்டு கலங்கிக் கொண்டிருக்கலாம். අනාගතය වෙනුවෙන් හිතලා කැළඹීමට පත් වෙලා அடுத்த ඉන්නවා. கட்டம் நான் என்ன செய்ய போகிறேன் என்று ஒரு கலக்கத்தோடு நீங்கள் யோசிக்கலாம். ඊළඟ දවසේදී මොනවද කරන්න යන්නේ කියලා අපි කල්පනා කරගෙන ඉන්න පුළුවන්. நாளைக்கு விடிந்தால் என்ன நடக்க போகிறது என்று உங்களுக்கும் எனக்கும் தெரியாத நிலைமையா இருக்கிறது. හෙට එළි වුණොත් මොනවද වෙන්නේ කියලා ඔබ සහ මම දන්නේ නැතුව ஐயோ ඉන්නවා. எனக்கு இவ்வளவு கடன் பிரச்சனைகள் இவ்வளவு தேவைகள் இருக்கிறது. අයියෝ මට මෙච්චර ණය ප්‍රශ්න මෙච්චර අවශ්‍යතාවයන් තියෙනවා. ஐயோ நான் ஆரம்பித்த வீட்டு பணிகளை முடிக்காமல் இன்னும் அப்படியே இருக்கிறது. මම පටන් ගත්ත ගෙවල් වැඩ සියලු දේ මම පටන් ගත්ත විදිහට තියෙන තාම අවසන් කරන්න தொழிலிலே மாற்றம், தொழிலிலே ஆசீர்வாதம், சம்பளத்திலே வருமானத்திலே ஆசீர்வாதம் இல்லை என்று பல எதிர்பார்ப்புகள் உங்களுக்கும் எனக்கும் இருக்கலாம். රස්සාවේ තියෙන ප්‍රශ්න පඩි අඩු වෙලා තාම වැඩි කරන්නේ නැහැ කියන ප්‍රශ්න තියෙන්න පුළුවන්. இந்த எதிர்பார்ப்புகள் எங்களுக்கு ஒரு துக்கத்தை உண்டாக்குகிறது. මේ බලාපොරොත්තු සියල්ලම අපේ හදවතට පීඩාවක් හැටියට තියෙනවා. நாங்கள் வெளியிலே சொன்னாலும் சரி, சொல்லாவிட்டாலும் சரி, අපි එළියට කිව්වත් නැතත් எங்களுடைய எல்லாருடைய இருதயத்திலும் අපේ හැමෝගෙම හදවතේ ஒவ்வொரு நிமிஷம், හැම තප්පරයම ஒவ்வொரு நாளும் හැම දවසම ஏதோ ஒரு துக்கம் எங்களை ஆட்கொண்டு கொண்டிருக்கிறது. යම් ආකාරයේ දුකක් අපේ පාලනය කරනවා. நான் சொல்வது உண்மைதான். මම කියන දේ ඇත්ත නේද? ஏதோ ஒரு துக்கம் எங்களை ஆட்கொண்டு கொண்டே இருக்கிறது. යම් දුකක් අපේ පාලනය කරගෙන அந்த ඉන්නවා. துக்கத்திலே இருக்கிற எங்களுக்கு, ඒ දුකේ ඉන්න අපිට எதிர்பார்த்து கொண்டிருக்கிற காரியத்தை பார்த்து கொண்டிருக்கிற எங்களுக்கு බලාපොරොත්තුවක් වෙනුවෙන් ඉන්න අපි සියලු දෙනා ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை தான். දෙවියන් වහන්සේ කියන වචනය எரேமியா 29:11 යෙරමියා 29:11 நீங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கிற முடிவை உனக்கு தருவேன். ඔබ බලාපොරොත්තු වෙ තියෙන අවසානයේ මම ඔබට දෙනවා அதே කියලා. போல ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 60ஆம் அதிகாரத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார். ඒ වගේම එසායා අනාගත වාක්‍යයේදී 6 වෙනි පරිච්ඡේදයේ 60ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்திலே ஒரு தீர்க்கதரிசன வார்த்தை சொல்லப்படுகிறது. එසායා 6 වෙනි පරිච්ඡේදයේ 20 වෙනි පදය කියලා තියෙනවා. உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். නුඹේ දුක් වෙච්ච දවස් ඉවර වෙලා තියෙන්නේ. இதுதான் இன்னைக்கு பிரசங்கத்தின் தலைப்பு. මේක තමයි අද මේ දේශනාවේ තේමාව. நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாயே, නුඹ බලාපොරොත්තු වෙලා ඉන්නවා. நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிற காரியம் உனக்கு துக்கத்தை உண்டாக்கினான். නුඹ බලාපොරොත්තු වෙන දේ නුඹට දුකක් හැටියට அந்த තිබ්බා. துக்க நாட்கள் ඒ
ඒ දුකේ දවස இந்த 2026 முடிந்து போகும். ඒ වැළපීම දවස් මේ 2026 වෙනි අවුරුද්දේදී කෙලවර වන්නේ எத்தனை பேர் இதை ஆசீர்வாதமாக ஏற்றுக்கொள்ள போகிறோம்? කී දෙනෙක් අපි ආශිර්වාදයෙන් මේක පිළිගන්නේ துக்கம் இந்த 2026 முடிந்து போக போகிறது. මගේ දුක මේ 26 වෙනි අවුරුද්දේදී ඉවර වෙන්නයි எப்படி இஸ்ரவேல் ஜனங்கள் துக்கத்தோடு வேதனையோடு அந்த 70 வருஷம் போராடி கொண்டிருந்தார்களோ කොහොමද මේ ඉස්රායල් ජනතාව අවුරුදු 70 දුකින් පීඩාවෙන් පළඹීමට පත් அந்த துக்கம் முடிந்து போவதற்கு ஒரு கால எல்லை கர்த்தர் நியமித்து வைத்திருந்தார். ඒ දුකේ කාලය වැළපීම කාලය අවසන් වෙන්න දෙවියන් වහන්සේ කාලයක් නිර්ණය அதுதான் කළා. 70 வருடம் என்று வேதம் குறிப்பிட்டு சொல்லுகிறது. ඒකත් අවුරුදු 70 කියලා සඳහන් කරලා அதே போல දෙවියන් கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய துக்கம் முடிந்து போவதற்கு ஒரு காலத்தை நியமித்து ඒ வைத்திருக்கிறார். නිසා දෙවියන් වහන්සේ නුඹලාගේ ජීවිතයේදී ඒ දුකේ දවස් ඉවර වෙන්න කාලය නිර්ණය කළා ඉවරයි. அந்த காலம் இந்த 2026 முடிந்து போக போகிறது. ඒ කාලය මේ 26 වෙනි අවුරුද්දේදී ඉවර වෙන්නයි நாங்கள் යන්නේ. யாருக்கும் தெரியாமல் அழுது கண்ணீர் வடிக்கிற காரியங்கள் நிறைவேற போகின்றன. අපි කාටවත් දන්නේ නැතුව කැළඹිලා කඳුලෙන් පීඩා වෙච්ච ඒ දුක්බර දේවල් ඉවර වෙන්නයි යන්නේ. குடும்பம் சம்பந்தமாக தொழில் சம்பந்தமாக எங்களுடைய துக்கம் இல்லாமல் போக போகிறது. පෞල් සම්බන්ධයෙන් අපේ රස්සාව සම්බන්ධයෙන් තියෙන ඒ දුක මේ අවුරුද්දේ ඉවර යන්නේ. சபை சம்பந்தமாக ஊழியம் சம்பந்தமாக எங்களுக்கு இருக்கிற துக்கம் அல்லது பாரம் இந்த வருடத்தில் நிறைவேறி சந்தோஷமாய் மாறப்போகிறது. සභාව සම්බන්ධයෙන් නැත්නම් ඒකේ සේවය සම්බන්ධයෙන් තියෙන බර මේ අවුරුද්දේ ඉවර වෙන්නයි යන්නේ. காரணம் ஆண்டவர் சொல்லிட்டார், நீ எதிர்பார்க்கிறது உனக்கு கொடுப்பேன். හේතුව දෙවියන් වහන්සේ කිව්වම නුඹ බලාපොරොත්තු වෙච්ච දේ දෙනවා කියලා. மனுஷன் சொன்ன வார்த்தைகளை அல்ல. මනුෂ්‍ය කියපු වචනේ சில வேளையில வேதத்தில் அநேக சந்தர்ப்பத்திலே மனுஷன் பேசுகிற வார்த்தைகள் உண்டு. බොහෝ අවස්ථාවෙදී මේ වචනයේදී මනුෂ්‍ය කතා කරපු වචන තියෙනවා. மனுஷன் பேசுகிற சில வார்த்தைகளை அது வேத வார்த்தை என்று சொன்னாலும் கூட அது மனுஷனுடைய வாயிலிருந்து புறப்பட்டது. මනුෂ්‍යගේ වචනය මෙතන බයිබලේ සඳහන් වුණත් ඒක මනුෂ්‍යගේ වචනය හැටියට சில තියෙනවා. வேளையில பிசாசு பேசுறது கூட பைபிள் எழுதப்பட்டிருக்கிறது. සමහර අවස්ථාවල යක්ෂයා කතා කරපු දේවල් පවා තියෙනවා. அதெல்லாம் தேவ வார்த்தை அல்லது தேவன் பேசின வார்த்தை என்று எடுக்க முடியாது. ඒ දේවල් ඒ වචන දෙවියන් වහන්සේ කතා කරපු වචන හැටියට ගන්න බෑ. ஆகவே இந்த எரேமியா 29ஆம் அதிகாரத்திலே தேவன் தெளிவாய் சொல்கிறாய், நீ எதிர்பார்த்திருக்கிற முடிவை உனக்கு தரப்போகிறேன். ඒ නිසා එරමියා 29:11 දෙවියන් වහන්සේගේ මුඛෙන් ස්ථිරව කියනවා බලාපොරොත්තු ඉෂ්ට කරනවා. இந்த வாக்கு தத்தத்தை இந்த வருடத்திலே நாங்கள் பெற்றுக்கொள்வோம். මේ පොරොන්දු වචනේ අපේ ආශිර්වාදය ලබා இந்த ගන්න. வாக்கு தத்தத்தை இந்த வருடம் எனக்குரிய வார்த்தை என்று நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். මේ වචනේ මා වෙනුවෙන් ලියපු වචනේ කියලා පිළිගමු. நான் எதிர்பார்க்கிறது ஆண்டவர் எனக்கு தரப்போறார். මම බලාපොරොත්තු වෙන දේ දෙවියන් நான் எதிர்பார்க்கிற சம்பளத்தை ஆண்டவர் எனக்கு தரப்போகிறார். මම බලාපොරොත්තු වෙච්ච පඩිය දෙවියන් நான் වහන්සේ எதிர்பார்க்கிற குடும்பத்தில் ஆசீர்வாதத்தை ஆண்டவர் எனக்கு தரப்போகிறார். මම බලාපොරොත්තු වෙච්ච ආශිර්වාදය මගේ පවුලට நான் எதிர்பார்க்கிற வீடோ வாகனமோ வசதியோ எதை கர்த்தர் எனக்கு தரப்போகிறார். මම බලාපොරොත්තු වෙච්ච ගෙවල් වාහන දෙවියන් වහන්සේ මට දෙන්න යනවා. நான் எதிர்பார்க்கிற சுக பலன் என் குடும்பத்துடைய வாழ்க்கை பிள்ளைகளுடைய வாழ்க்கை ஆசீர்வாதத்தை கர்த்தர் இந்த வருடத்தில் எனக்கு தரப்போகிறார். මම බලාපොරොත්තු වෙච්ච සෞඛ්‍ය සියලු දේම මගේ පවුල වෙනුවෙන් දෙවියන් වහන්සේ මට ආශිර්වාද කරලා දෙන්න යනවා. அந்த விசுவாசத்தோடு காத்திருப்போம். ඒ ඇදහිල්ලෙන් අපි බලාපොරොත්තු அநேக වෙනවා. சந்தர்ப்பத்தில் நாங்கள் என்ன செய்கின்றோம்? බොහෝ අවස්ථාවල අපි මොනවද කරන්නේ? பிரச்சனைகள் வரும்போது, ප්‍රශ්නයක් එද්දී சோதனைகள் வரும்போது ඒ පීඩාවක් එද්දී எங்களுடைய மதிப்பு எங்களுக்கு தெரிவதில்லை. අපේ වටිනාකම අපි අමතක කරනවා. நீங்களா இருந்தாலும் சரி, நானா இருந்தாலும் சரி. ඔයා වෙන්න පුළුවන්, මම වෙන්න පුළුවන්. நாங்கள் பிரச்சனைகளுக்கு முகமெடுக்கும் போது අපි ප්‍රශ්නයට මුහුණ அந்த දෙද්දී பிரச்சனையை பெரிதாக பார்த்து ඒ ප්‍රශ්නය ලොකු කරලා බලලා எங்களுடைய பெருமதியை நாங்கள் இழந்து விடுகின்றோம். අපේ වටිනාකම අපි අයින් කරනවා. ஒரு நாள் ஒரு பூனைகளுக்கு இடையிலே ஒரு பாக்ஸிங் போட்டி ஒன்று நடந்து கொண்டிருந்தது. පූසා නැත්නම් වල ඇතුළව එක බොක්සින් ගේමක් පටන් ஒரு ගත්තා. நாட்டு பூனைக்கும் இன்னொரு நாட்டுக்கு பூனைக்கும் இடையில பாக்ஸிங் சண்டைகள் நடந்து கொண்டிருந்தது. එක රටක සහ තව රටක ඉන්න පූසල දෙන්නට බොක්සින් තරගයක් அப்போ ஒரு පවත්වනවා. நல்ல ஒரு திடகார்த்தமான ஒரு பூனை வந்து எல்லா எதிராக வர்ற கூட்டணிகளுக்கு அடிச்சு அவர் தான் கொஞ்சம் பவரை காட்டி கொண்டு இருந்தார். එතකොට ශක්තිමත් පූසෙක් තමයි හැමෝටම ගහලා එයාගේ බලය පෙන්නගෙන හිටියා. இவர் வெற்றின்னு சொல்லி அறிவிக்கிற நேரத்துல මෙයා ජයග්‍රහණයට පත් වුණා කියලා මේ කියන්න ලෑස්ති அந்த වෙනවා. பாக்ஸிங் நடக்கிற அந்த மைதானத்துக்குள்ள இன்னும் ஒரு மிருகம் வந்தது, இன்னும் ஒரு பூனை வந்தது. ඒ බොක්සින් ගාපු තැනට තව පූසෙක් ආවලු. வந்து
ඇවිල්ලා ஒரே ஒரு அடிதான் அடிச்சது. එක පහරයි දුන්නේ. அவ்வளோ நேரம் துள்ளிக்கிட்டு ரெஸ்டிங் பண்ணிச்சு அந்த பூனை டக்குனு கீழே வந்து செத்தே போய். ඔච්චර වෙලාව බල සම්පන්නව ගහපු ඒ පූසා එකපාරටම වැටලා ගියා. அந்த நடுவர் கேட்டாராம், ඒ මැදහත්වරයෙක් "நீங்க ඇහුවා எந்த நாட்டு பூனையப்பா? කොයි රටේ පූසෙක්ද මේ? பூனை விரல் எப்படி வந்தது?" මෙච්චර බලයක් කොහොමද ආවේ? பூனை சொன்னதான், පූසා කිව්වලු "ஐயோ சார், நான் பூனை இல்லை, මම පූසා නෙමෙයි புலி." කොටියා. புலி. කොටියා. எங்க நாட்டுல சாப்பாடு ஒழுங்கா இல்லாதனால, අපේ රටේ කෑම හරියට නැති නිසා சாப்பிடாதனால மெலிஞ்சு போயிட்டு කෑම නැති නිසා මම කෙට්ටු වුණා. இந்த உருவம் அப்படியே மாறி புலியா இருந்தாலும் பூனையா மாறிட்டு. මගේ පෙනුම සම්පූර්ණයෙන් වෙනස් වෙලා කොටියෙක් හැටියට මම දැන් පූසෙක් වෙලා. இப்ப நான் புலியா இருந்தாலும் வெளியே பார்க்கக்குள்ள பூனை மாதிரி தான் விளங்குது. මම කොටියෙක් වුණා එළිය බලද්දි පූසෙක් හැටියට තමයි இன்னைக்கு පේන්නේ. நாங்களும் அப்படிதான். අද අපිත් එහෙම நாங்கள் තමයි. ஆண்டவருடைய பிள்ளைகள். අපි දෙවියන් වහන්සේගේ දරුවන්. நாங்கள் சிங்கத்தின் பிள்ளையா இணை மாற்றினது பாட்டு படிக்கிறோம். අපි සිංහයාගේ පුත්‍රයන් කියලා අපි ගීතිකා ගායනා ஆனா කරනවා. சில வேளையில சிங்கத்துல பிள்ளையா பூனைக்குட்டின பிள்ளையான்னு தெரியாம இருக்கு. හැබැයි සමහර වෙලාවට ඒ සිංහයාගේ දරුවද නැත්නම් පූසගේ දරුවද කියලා අපි අමතක சில කරනවා. பிரச்சனைகள் வந்து எங்களை எங்களுடைய பெருமையை அப்படியே இழந்து போகப்படுகிறது. ප්‍රශ්නයක් එද්දී අපේ වටිනාකම අපිම අපේ ඒක අයින් කරනවා. நாங்க இதை ஜெயிக்க முடியுமா மாஸ்டர்? අපි මේක ජයග්‍රහණය කරන්න இந்த පුළුවන්. போராட்டத்துல நாங்க போராட முடியுமா? මේ සටනේදී අපි ජයග්‍රහණය කරන්න இந்த පුළුවන්. சத்துருவோட எனக்கு சண்டை பிடிக்க முடியுமா? මේ යක්ෂයත් එක්ක මට පහර දෙන්න පුළුවන්. அந்த மேலான அதிகாரிகளோடு நான் போராடுவது சரியா என்னால் முடியுமான்னு ஒரு பயம், ஒரு பதட்டம் எங்களுக்குள்ள இருக்கும். ඒ උස්සස් නිලධාරියෙක් එක්ක තරඟ කරන්න නැත්නම් සටන් කරන්න පුළුවන්ද කියලා අපිට බයක් ඇති වෙන්න ஆனால் පුළුවන්. கர்த்தர் சொல்லுகிறார், නමුත් දෙවියන් වහන්සේ කියනවා நீ என்னுடைய பிள்ளை, නුඹ මාගේ දරුවා. நீ என்னுடைய பிள்ளை என்றபடியால் නුඹ මගේ දරුවා නිසා உனக்கு பலனை கொடுப்பது நான், නුඹට බලය දෙන්නේ මම. உன்னை உற்சாகப்படுத்துவது நான், නුඹ උද්‍යෝගමත් කරන්නේ මම. உன்னை யுத்தத்துக்கு பயிற்றுவிக்கிறது நான். නුඹ යුද්ධය වෙනුවෙන් පුහුණුවීම් කරන வேதம் சொல்லுகிறது, குதிரை யுத்த நாளுக்காய் ஆயத்தப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும் என்று. වචනය කියන ආශ්‍රයද ඒ යුද්ධය වෙනුවෙන් සූදානම් වෙලා තියෙනවා. ජයග්‍රහණය දෙවියන් වහන්සේ වෙතින් පවෙනවා. குதிரை யுத்தத்துக்கு ஆயத்தப்படுறது உண்மைதான். ඒ ආශ්‍රය ඒ සටනට සූදානම් වෙන එක ஆனா අත්‍යවශ්‍යයි. ஜெயத்தை கொடுக்கிறது ஆண்டவர். නමුත් ජයග්‍රහණය දෙන්න දෙවියන් වහන්සේ. கர்த்தராகிய ஆண்டவர் இந்த வருடத்திலே எங்களுக்கும் ஜெயம் கொடுக்க போகின்றார். දෙවියන් වහන්සේ අපිටත් මේ අවුරුද්දේ ජයග්‍රහණය දෙන්න நாங்கள் සූදානම්. யுத்தத்துக்கு ஆயத்தமாக்கப்படுகிற குதிரைகளைப் போல் இருக்க வேண்டும். අපි යුද්ධයට සූදානම් වෙන්නා වූ ඒ ආශ්‍රය හැටියට ඉන්න ඕනේ. அப்படி இல்லாவிட்டால் நாங்கள் சிங்கத்தின் பிள்ளை என்பது போல், ஒரு சிங்கத்தின் பிள்ளை போல் ஒரு கம்பீர தோற்றத்தோடு இருக்க வேண்டும். නැත්නම් ඒ සිංහයාගේ පුතා හැටියට අපි ගම්බීරයෙන් ඉන්න ඕනේ. வெளிய தோற்றம் நாங்க பூனை போல இருந்தா එළියට අපි පූසෙක් වගේ හිටියොත් ஒரு அடிதான் விடும். එක පහරයි. அவை கர்த்தர் எங்களிடத்தில் எதிர்பார்க்கின்றார். ඒ නිසා දෙවියන් වහන්සේ අපිට කියලා දෙනවා. உன்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து நானே. නුඹ බලවත් කරන ක්‍රිස්තුස් වහන්සේ எந்த මම. பெரிய துக்கம், எந்த பெரிய பிரச்சனை வந்தாலும் කොච්චර ලොකු ප්‍රශ්න කොච්චර ලොකු දේවල් ආවොත් உன்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து நானே. නුඹ බලවත් කරන ක්‍රිස්තුස් වහන්සේ මම. உங்களுக்கு நல்ல ஒரு ஆலோசனையை நான் கொடுக்கிறேன். යහපත් අදහස් සම්බන්ධයෙන් உங்களுடைய வாழ்க்கையிலே தனிப்பட்ட ரீதியாக நல்ல ஒரு நண்பரை அல்லது நண்பியை உங்களுக்காக வைத்துக் கொள்ளுங்கள். ජීවිතේ පෞද්ගලිකව හොඳ යහපත් යාළුවෙක් නැත්නම් ඉහෙලියෙක් තියාගන්න. அது கிறிஸ்தவர்களாக இருக்க வேண்டும் கட்டாயம். ඒක අනිවාර්ය ක්‍රිස්තියානි කෙනෙක් වෙන්න ඕනේ. அது கட்டாயம் தேவ சபைக்கு போகிற கிறிஸ்தவர்களாக இருக்க ඒක வேண்டும். අනිවාර්යයෙන්ම දෙවියන් වහන්සේගේ සභාවට යන ක්‍රිස්තියානි කෙනෙක් වෙන්න அது ඕනේ. ஊழியக்காரராக இருக்கலாம், பாஸ்டராக இருக்கலாம், விசுவாசியா இருக்கலாம், யாரா இருந்தாலும் உங்களோடு நெருங்கி பழகக்கூடிய, நெருங்கி பேசக்கூடிய ஒரு நண்பரை வைத்துக் கொள்ளுங்கள். ඒක කවුරුව වෙන්න පුළුවන්, පාස්ටර් වෙන්න පුළුවන්, සහෝදරයෙක් වෙන්න පුළුවන්, කවුරු වුණත් ඉතා ලංවි කාලය ගත කරන්න පුළුවන් කෙනෙක් වෙන්න ඕනේ. அப்பதான் நீங்க சோர்ந்து போகல, அவங்க தூக்கி விடுவாங்க. එතකොට තමයි ඔයාලා වැටෙද්දී එයා ඔයාලා උස්ස நீங்க ගන්නවා. பலவீனப்படும் போது அவங்க வார்த்தையில உங்களை தைரியப்படுத்துவாங்க. ඔයාලා දුර්වල වෙද්දී එයාලගේ වචනේ ඔයාලා බලවත් කරනවා. இல்லாவிட்டா உங்களோட ஃப்ரெண்டு ஒரு கிறிஸ்தவனாக இல்லாவிட்டால், නැත්නම් ඔයාලගේ යාළුවා ක්‍රිස්තියානි කෙනෙක් නොවේ නම්, நீங்க பலவீனப்படுகிற நேரத்தில் அவங்க காப்பாத்த கசிப்பு தான் வாங்கி தருவாங்க. නැත්නම් ඔයාලා දුර්වල වෙද්දී එයාලා බෝතලයක් කසිපුව තමයි දෙන්නේ. அவை கிறிஸ்தவர்களை வைத்துக் கொள்ளுங்கள். ඒ නිසා ක්‍රිස්තියානි අය තියාගන්න. அப்பதான் அவங்களுடைய வார்த்தை உங்களை தைரியப்படுத்தும். එතකොට තමයි එයාලගේ වචනේ ඔයාලව ධෛර්යවත් කරන්නේ. பயப்படாதீங்க, ஆண்டவர் நன்மை செய்வார்.
දෙවියන් වහන්සේ යහපත් දේවල් කරයි. ஆண்டவர் நன்மை செய்வார். දෙවියන් වහන්සේ යහපත් දේවල් කරයි. நான் ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால் ඇයි මම මේ දේ කියන්නේ? வேதத்தில் ஒரு சம்பவத்தை உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகின்றேன். දෙවියන් වහන්සේගේ වචනේ කාරණාවක් මම කියන්න කැමතියි. நாங்கள் சரித்திர புத்தகத்திலே ரூத்தின் புத்தகத்துக்கு நாங்கள் போவோமேயானால் අපි රූත් කියන ඒ පොතට අපි බලලා ගත්තා. இங்கே ஒரு அழகான ஒரு குடும்பத்தின் வாழ்க்கையை குறித்து இங்கே பேசப்படுகிறது. එතන ලස්සන පෞල් ජීවිතයක් ගැන මෙතන කියලා තියෙනවා. ரூத்துடைய வாழ்க்கையை குறித்து ரூத்தின் சரித்திரம் குறித்து எங்களுக்கு நன்றாக தெரியும். රූත් කියන රූත්ගේ ඒ ජීවිතය ගැන අපි හරියට දන්නවා. பழைய ஏற்பாட்டிலே நியாயாதிபதிகள் புத்தகத்துக்கு அடுத்த புத்தகமாக ரூத்தின் சரித்திரம் இருக்கின்றது. විනිශ්චයකාරයාගේ පොතට පස්සේ තියෙනවා රූත්ගේ පොත. இந்த ரூத்தின் சம்பவத்திலே நகோமி என்று சொல்லப்படுகிற பெண்ணுடைய வாழ்க்கை மிகவும் முக்கியமானது. මේ කතාවේදී නහෝමි කියනා වූ ඒ කාන්තාවගේ ජීවිතය ඉතා වැදගත්. இந்த நகோமி என்று சொன்னால் මේ නහෝමි කියන්නේ அந்த பேருடைய அர்த்தமானது ඒ නමේ අර්ථය නම් ஒரு இனிப்பான ஒரு பெயராக காணப்பட்டது. ඉතා මිහිරි නමක් හැටියට තියෙනවා. நகோமி என்று சொன்னாலே ஸ்வீட், ஒரு இனிப்பு. නහෝමි කිව්වම ඒක මිහිරි භාවය. அப்ப நகோமியுடைய வாழ்க்கை ஒரு இனிப்பான ஒரு நல்ல வாழ்க்கையா இருந்தது. ඒ නිසා නහෝමිගේ ජීවිතය ඉතා මිහිරිමත් ජීවිතයක් හැටියට ஆனால் அந்த நகோமியே தன் வாயினால் சொல்லுகிறாள். නමුත් ඒ නහෝමිම කියනවා තමන්ගේ මුඛය පිට කරලා ரூத்தின் புத்தகம் 1ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்திலே රූත්ගේ පොත පළවෙනි පරිච්ඡේදයේ 20 වෙනි පදයේ சர்வ வல்லவர் எனக்கு மிகுந்த கசப்பை கட்டளையிட்டார் என்று. සර්ව පරාක්‍රමයන්න් වහන්සේ මා ඇති තිත්තකමට පැමිණෙනවා. அதாவது இனிப்பான அவருடைய வாழ்க்கை இப்பொழுது கசப்பாக மாறிவிட்டது. ඒ මිහිරව තිබ්බ එයාගේ ජීවිතේ තිත්තකමට පත් වුණා. சில வேளையில உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையும் அப்படிதான். සමහර වෙලාවට ඔබ සහ මගේ ජීවිතේ இனிப்பான எங்களுடைய வாழ்க்கை මිහිරපත් ජීවිතය கசப்பான நிலைமையில இருக்கிறது. තිත්තකමේ තියෙනවා. காரணம் என்ன தெரியுமா? හේතුව මොනවාද? அந்நிய நுகத்திலே பிணைக்கப்படுகிறது நிமித்தமாக. ඒ අන්‍ය දේවල් වලින් අපි සම්බන්ධ වෙන නිසා. நகோமிக்கும் நடந்தது இதுதான். නහෝමිටත් වෙච්ච දේ මේකයි. இந்த சரித்திரத்தை நீங்கள் வீதிலே போய் வாசித்து பாருங்கள். මේ ඉතිහාසයේ ගෙදර කියලා කියවන්න. இந்த நகோமியுடைய கணவருடைய பேர் எலிமெலேக்கு. නහෝමිගේ ස්වාමි පුරුෂයාගේ නම එලිමලෙක්. அவர்களுக்கு 2 ஆம்பளை பிள்ளைகள் இருந்தார்கள். එයාට දරුවෝ දෙන්නෙක් හිටියා. மக்லோன் கிளியோன் என்று 2 பேர் இருந்தாங்க. මක්ලෝන් කිලියන් කියලා දෙන්නෙක් நல்ல හිටියා. வாட்டசாட்டமான பெரிய ஆண்டு. ඒ ලස්සන කඩවසම් තරුණයන් දෙන්නෙක්. இவங்க எல்லாரும் எங்க வாழ்ந்தாங்க? මේ දෙන්න මේ සියලු දෙනාම කොහෙද ජීවත් இவர்கள் எல்லாரும் தேவனுடைய ஜனங்கள் வாழுகின்ற தேவனுடைய பிள்ளைகள் இருக்கின்ற பெத்லெஹேமிலே தான் வாழ்ந்தார்கள். මේ සියලු දෙනාම ජීවත් වුණේ දෙවියන් වහන්සේගේ දරුවෝ හිටිය බෙත්ලෙහෙම් කියන නගරයේදී. ஆண்டவருடைய பிள்ளைகள் எங்க இருக்கிறாங்களோ அங்கதான் இவங்க இருந்தாங்க. දෙවියන් වහන්සේගේ දරුවෝ කොහෙද හිටියේ? එතන තමයි මෙයාලත් හිටියේ. திடீர்னு அங்க ஒரு பிரச்சனை வந்துடுது. එකපාරට එතන ප්‍රශ්නයක් ආවා. சாப்பாடு இல்ல, කෑම නැති වුණා. கொஞ்சம் பஞ்சம். වසංගතයක් ආවා. கொஞ்சம் ஒரு பஞ்சத்திலும் கொஞ்சம் ஒரு பிரச்சனையில அந்த ஆண்டவருடைய பிள்ளைகள் இருந்த அந்த பெத்லெஹேம் தேசத்துல ஒரு பிரச்சனை ஏற்பட்டது. පොඩි සාගතයක් ඇවිල්ලා එතන බෙත්ලෙහෙම් නගරයේදී පොඩි ප්‍රශ්නයක් ඇති වුණා. உடனே இந்த எலிமெலேக்கு என்ன செய்யலாம்? එකපාරට මේ එලිමලෙක් මොනවද කරේ? தன்னுடைய மனைவியை கூப்பிட்டு கொண்டு තමන්ගේ දරුවා භාර්යාව අරගෙන தன்னுடைய பிள்ளைகளை கூப்பிட்டு கொண்டு තමන්ගේ දරුවත් අරගෙන மோவாப் என்ற இன்னும் ஒரு தேசத்துக்கு போகிறான். මෝවාබ් කියන තව දේශයකට ගමන් කරා. மோவாப் என்ற தேசமானது මෝවාබ් කියන දේශය தேவனால் சபிக்கப்பட்ட ஜனங்கள் வாழுகின்ற ஒரு தேசம். දෙවියන් වහන්සේ තුනේ ශාපලතාව ජනතාව ජීවත් சேம் වෙන காம் ஆபேலுடைய பரம்பரையை பார்க்கும் பொழுது இந்த மோவாப் தேசத்தை குறித்து சொல்லப்படுகிறது. සේම් කාම් යාපේත්ගේ ජීවිතය ගැන බලද්දී මේ මෝවාබ් ගැන කියනවා. நோவாவின் காலத்திலே தேவன் இந்த மோவாப் தேசத்தை சபித்தார், அந்த ஜனங்களை சபித்தார். දෙවියන් වහන්සේ මේ නෝවාගේ කාලයේදී මේ මෝවාබ් දේශය ශාප කරා. விக்கிர ஆராதனை அல்லது விபச்சாரம் பாவம் செய்த ஜனங்களாக இந்த தேசம் அந்த ஜனங்கள் இருந்தார்கள். රූප නමස්කාර සහ වෛශ්‍යාකමේ පාපයන් කරපු ජනතාව அந்நிய தெய்வங்களை வழிபடுகிற ஜனங்களாக அல்லாவிட்டால் அந்நிய மதத்தினராக கர்த்தர் அவர்களை வெறுத்து வேறு பிரித்து வைத்திருந்தார். අන්‍ය දෙවිවරුන්ට එයාලා තමන්ගේ ජීවිතය දීලා දෙවියන් වහන්සේ එයාව පිළිකුල් කරපු ජනතාව. இப்ப ஆண்டவருடைய பிள்ளையாகிய எலிமெலேக்கு என்ன செய்கிறார்? දැන් දෙවියන් වහන්සේගේ දරුවා හැටියට එලිමලෙක් මොනවද කරන්නේ? இனிப்பாக இருந்த நகோமியுடைய வாழ்க்கையை அவர் எலிமெலேக்கு என்ன செய்கின்றார்? මිහිරු ඒ
ඒ නම තියෙනවා නහෝමිගේ ස්වාමි පුරුෂයා මොනවද කරේ? வா போன்னு சொல்லி அந்நிய தேசத்திலே கொண்டு போய் சேர்க்கிறான். යම් අපි කියලා අන්‍ය දේශන ගමන් எந்த කළා. ஒரு ஆண்டவருடைய பிள்ளை அந்நிய மனுஷனோடு கைகோர்க்கிறானோ යම් දෙවියන් වහන්සේගේ මිනිසෙක් තව කෙනෙක් එක්ක අත අල්ල ගන්නවා. அவருடைய இனிப்பான வாழ்க்கை கசப்பாக மாறும். එයාලගේ මිහිරු ජීවිතේ තිත්තකමට இது පත් எலிமெலேக்கு நாகையுடைய வாழ்க்கையில் சாத்தியமாயிருக்கு. මේක එලිමෙලෙක් නහෝමිගේ ජීවිතේ වෙලා තියෙනවා. பெத்லஹேமிலே பிரச்சனை வந்தது உண்மைதான். බෙත්ලෙහෙමේ ප්‍රශ්නාව ඇත්ත තමයි. ஆனால் அதை விட்டு නොමොත් ඒක අත්හැරලා தேவனுடைய பிள்ளையை விட்டு දෙවියන් වහන්සේගේ දරුවෝ අත්හැරලා தேவனுடைய ஊழியத்தை விட்டு දෙවියන් වහන්සේගේ සේවය අත්හැරලා தேவனுடைய சனங்களை விட்டு දෙවියන් වහන්සේගේ ජනතාව தேவனுடைய අත්හැරලා சபையை விட்டு දෙවියන් වහන්සේගේ සභාව අත්හැරලා ஒரு அற்ப ஆசைக்காக ඒක කුඩා ආශාව ஒரு නිසා அற்ப சந்தோஷத்துக்காக ඉතා සුළු සතුටක් නිසා தன்னுடைய சுயநலத்துக்காக තමන්ගේ පෞද්ගලික යාපද නිසා எலிமெலேக்கு போய் அந்நிய நுகத்திலே கைகோர்த்தபடியா එලිමලේ ගිහිල්ලා අන්‍ය ජනතාවත් එක්ක සම්බන්ධ වෙච්ච නිසා போய் கொஞ்ச நாள்ல எலிமெலேக்கும் செத்துட்டான். ගිහිල්ලා ටික දවසකින් එලිමලෙක් නැති වුණා. அந்த பிள்ளைகள் ரெண்டு பேரும் கல்யாணம் முடிச்சிருந்தார்கள். ඒ දරුවෝ දෙන්නම බැඳලා හිටියේ. அவருடைய ஒரு மருமகள் தான் ரூத். එයාගේ එක දරුවෙක් තමයි රූත්. மற்றவருடைய பேர் தான் ஓர்பா. අනිත් කෙනාගේ භාර්යාව තමයි රූපා. இவங்க ரெண்டு பேரையும் கல்யாணம் முடிச்ச அந்த பிள்ளைகள் ஆண் பிள்ளைகள் மக்களோட கிளியர் அவங்க ரெண்டு பேரும் அந்த தேசத்துல செத்து போயிட்டாங்க. මේ භාර්යාව දෙන්නගේ ඒ ස්වාමි පුරුෂයා හිටියේ මග්ලොන් ගිලොන් ඒ දෙන්නත් නැති වුණා. நான் சொல்வது எத்தனை பேருக்கு புரிகிறது? මං කියනද කී දෙනෙක්ට පැහැදිලිද? கர்த்தருடைய பிள்ளைகள் இந்த தேசத்தை விட்டு දෙවියන් වහන්සේගේ දරුවා හිටපු දේශය අතර வேறு தேசத்துல அந்நிய நுகத்தோடு பிணைக்கப்படும் போது වෙන අන්‍ය දේශයට ගිහිල්ලා සම්බන්ධ වෙනකොට மாம்ச ரீதியான மரணமும் ஏற்படும். මාක්ෂයත් එක්ක තියෙන ඒ මරණයක් පැවැත්වේ. ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் மரணமும் ஏற்படும். ආත්මික ජීවිතය තුළින් ඒ මරණයපත් ஆவிக்குரிய ரீதியான மரணமும் ஏற்படும். ආත්මික ජීවිතයේ තියෙන මරණයක්පත් எந்த ஒரு மனுஷன் ஆண்டவரை விட்டு விலகி அந்நிய நுகத்தோடு பிணைக்கப்படுகிறானோ යම් මිනිසෙක් දෙවියන් වහන්සේගේ අත ඇරලා අන්‍ය අත අල්ල ගන්නවා. அவனுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை செத்து போய்விடும். ඔහුගේ ආත්මික ජීවිතය මරණයටපත් වුණා. ஆவிதான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ඒ නිසා තමයි කියන්නේ துக்கம் வரும் பொழுது දුකක් පැමිණෙනකොට பிரச்சனைகள் வரும் பொழுது ප්‍රශ්නයක් පැමිණෙනකොට நல்ல ஒரு உறவாக நல்ல ஒரு பார்ட்னராக நல்ல ஒரு சொந்தமாக சபையைச் சேர்ந்த ஊழியத்தைச் சேர்ந்த ஆண்டவருடைய பிள்ளைகளை வைத்துக் கொள்ளுங்கள். යාපත් සහකාරයෙක් හැටියට යාළුවෙක් හැටියට හැමදේම කියන්න පුළුවන් කෙනෙක් හැටියට සභාවේ නැත්නම් දෙවියන් වහන්සේගේ බය දරුවෙක්ව තියාගන්න. அதை விட்டு வேறு நண்பர்களை எங்களுடைய ரூம்ல உள்ளவர்கள் அல்லது எங்களுடைய சொந்தங்கள் எங்களுடைய பந்தங்கள் என்று அந்நிய நுகத்திலே நாங்கள் பிணைக்கப்படுவோமையானால் ඒ දේ අතරලා අපේ කාමරේ ඉන්න අයද නැත්නම් වෙන ආගමික කෙනෙක්ව අපි තියාගන්නවා නම් முடிவிலே கசப்பு தான் எங்களுடைய வாழ்க்கையிலே மிஞ்சும். අවසානයේදී තිත්තකමයි අපිට ඉතුරු වෙන්නේ. துக்கம் தான் எங்களுடைய வாழ்க்கையிலே மிஞ்சும். දුක විතරයි ඔයාලගේ கண்ணீர் தான் எங்களுடைய வாழ்க்கையிலே மிஞ்சும். කඳුළු විතරයි අපිට ඉතුරු වෙන්නේ. மதுரமாய் இருந்த இந்த நகோமியுடைய வாழ்க்கையானது ඒ මිහිරිකමේ හිටපු නහෝමිගේ ජීවිතය கசப்பான வாழ்க்கையாய் மாற்றப்பட்டது. තිත්තකමටපත් වුණා. ஆனாலும் නමුත් கர்த்தர் நல்லவர். ස්වාමීන් වහන්සේ යාපත්. ஆண்டவர் நல்லவர். ස්වාමීන් වහන්සේ යාපත්. ஆண்டவர் தன்னுடைய பிள்ளைகளை கொஞ்ச காலத்துக்கு கைவிடுவார். ස්වාමීන් වහන්සේ උන්වහන්සේගේ දරුවන් කෙටි කාලයට අත්හැරයි. திரும்பவும் சேர்த்துக் கொள்வார். නැවතත් අරගනි. கடும் கோபத்திலே உன்னை அடித்தேன், ඉතා කෝපයෙන් මම ගැහුවා. ஆனாலும் திரும்ப இரக்கத்தினாலே உன்னை சேர்த்துக் கொண்டேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். නමුත් දැඩි ආදරයෙන් මම ආයෙත් නුඹ ලං කරගත්තා කියලා இந்த කියනවා. நகோமிக்கும் நடந்தது அதுதான். මේ නහෝමිට වෙච්ච දේත් මේ දේ. ஆண்டவர் அடித்தார் தான், දෙවියන් වහන්සේ ගැහුවා තමයි. கண்டித்தார் தான். ඒ දඬුවම් කරා තමයි. ஆனால் நகோமி உட்கார்ந்து யோசிக்கிறார், නමුත් නහෝමි හිතලා වාඩි වෙලා என் ඉන්නවා. வாழ்க்கையிலே நான் தவறு விட்டது எங்கே? මගේ ජීවිතේ මම වැරද්ද කරේ කොහෙද? நான் பெத்லெஹேமை விட்டு வெளியே வந்ததுதான் தவறு. මම බෙත්ලෙහෙම් අතහැරලා ආපු එක තමයි වැරද්ද. ஆண்டவருடைய பிள்ளைகளை விட்டு நான் வெளியே வந்ததுதான் தவறு. දෙවියන් වහන්සේගේ දරුවා අතහැරලා මම ආපු දේ තමයි ஆண்டவருடைய වැරද්ද. ஊழியக்காரனை ஆண்டவருடைய சபையை விட்டு வெளியே வந்ததுதான் தவறு. දෙවියන් වහන්සේගේ සභාව නැත්තම් ඒ ජනතාව අතහැරලා ආපු එක තමයි මගේ වැරද්ද. திரும்பவும் ஆண்டவருடைய இடத்துக்கே போக வேண்டும். මම නැවතත් දෙවියන් වහන්සේගේ ස්ථානයට යන්න ඕනේ. ஆண்டவருடைய பிள்ளைகள் இருக்கின்ற இடத்துக்கே போக வேண்டும். දෙවියන් වහන්සේගේ දරුවෝ ඉන්න ස්ථානයට මම යන්න ඕනේ. பெத்லெஹேமுக்கே போக வேண்டும். බෙත්ලෙහෙම්ට ආයෙත් යන්න ඕනේ. அப்பொழுதுதான் என்னுடைய கசப்பான வாழ்க்கை மாறும். ඒ වෙනකොට තමයි මගේ තිත්තකමේ ජීවිතය අහිමි වෙන්නේ. அப்பொழுதுதான் இந்த துக்கம் என்னை விட்டு விலகி போகும். ඒ වෙන තමයි මගේ දුක මගෙන් අයින් වෙන්නේ. அதுவரையிலும் போகாது.
එතකන් ඒක ඉවත් වෙන්නේ නැහැ. முடிவெடுக்கிறார். එයා තීරණ ගන්නවා. இப்பொழுது இருக்கிறது அவளோடு கூட දැන් එයාත් එක්ක ඉන්නවා. அவளும் அவருடைய மருமகள் ரூத் மட்டும்தான் இருக்கிறார். එයා සහ එයාගේ පුතාගේ භාර්යාව තමයි ඉන්නේ. ஓர்பால் என்ற மகள் அவ ஓடியே போயிட்டான். ඕර්බල් කියන දුව එයා අතරලා ගියා. ரூத்தும் நயமியும் மட்டும்தான் இருக்கிறாங்க. ඒ රූත් සහ නවමි විතරයි ඉන්නේ. திரும்ப மோவாப்பை விட்டு வெளியே புறப்பட்டு பெத்லெஹேமுக்கு போகிறார்கள். නැවතත් ඒ මෝවාබ් කියන දේශය අතරලා බෙත්ලෙහෙමට ගියා. பெத்லெஹேமுக்கு போன பிறகு බෙත්ලෙහෙමට ගියාට පස්සේ கர்த்தர் அவருக்கு இரக்கம் பாராட்டினார் என்று வேதம் சொல்லுகிறது. දෙවියන් වහන්සේ ඔහුට කරුණාව දැක්වුවා கர்த்தர் කියලා. அவர் மீது இரக்கம் பாராட்டினார் என்று வேதம் சொல்லுகிறது. දෙවියන් වහන්සේ ඔහුට කරුණාව පෙන්වුවා කියලා වචන. அனுக்கிரகம் செய்தார் என்று ரூத்தின் புத்தகம் முடியும் போது 4ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே பார்க்கின்றோம். ඒ 4වෙනි පරිච්ඡේදයේ අවසාන පදයේදී දෙවියන් වහන්සේ ඔහුට කරුණාව පෙන්වුවා කියලා තියෙනවා. எப்பொழுது ஆண்டவருடைய தேசத்துக்குள்ளே அவர் திரும்பி வந்தாரோ කවදාද දෙවියන් වහන්සේගේ දේශන ආයෙත් ආවද? அப்பொழுது கர்த்தர் அவருக்கு அனுக்கிரகம் பாராட்டினார். ඒ දවසේ දෙවියන් වහන්සේගේ කරුණාව අනුකම්පාව அவருடைய පෙන්වුවා. கசப்பான வாழ்க்கையை கர்த்தர் மாற்றினார். එයාගේ තිත්තමත් ජීවිතය දෙවියන් වහන්සේ වෙනස් කළා. அவருடைய வேதனைகள், துக்கங்கள், கவலைகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் மாற்றினார். ඔහුගේ ජීවිතයේ තිබ්බ සියලු පිළිකුල් වේදනාවන් අයින් කරා. ஆண்டவர் சந்தோஷமாய் அவரை மாற்றினார். දෙවියන් වහන්සේ ප්‍රීතිමත් මනුෂ්‍යයෙක් இப்ப அவரை பார்க்கிற ஜனங்கள் எல்லாம் දැන් එයා බලන ජනතාව நீ கர்த்தருக்குள் சுதந்திரவாளி என்று வாழ்த்தினார்கள். ඔබ දෙවියන් වහන්සේ තුල ගැලවීමට පත්වෙච්ච මනුෂ්‍යයෙක් කියලා කිව්වා. பாருங்க ஒரு பெண்ணின் வாழ்க்கையில எப்படி ஒரு மாற்றம் என்று சொல்லி බලන්න කාන්තාවක ජීවිතයේදී කොච්චර දෙයක් වුණාද நான் කියලා. உங்களுக்கு சொல்ல விரும்புகிற காரியம் இதுதான். මම කියන්න කැමති දේ මේ තමයි. கர்த்தர் இந்த காலவழியில் உங்களுக்கும் எனக்கும் ஆணித்தரமாய் சொல்லுகிற காரியம் இதுதான். දෙවියන් වහන්සේ මේ උදෑසනේදී ඔවාසම මට ඉතා පැහැදිලිව කියන්න நீ කැමතියි. எதிர்பார்க்கிற முடிவு உனக்கு கிடைக்கணும்டா. ඔබ බලාපොරොත්තු වෙච්ච අවසානයේ මම දෙන්න නම් உன்னுடைய துக்கம் முடிந்து நீ சந்தோஷமா இருக்க வேண்டும் என்றால் ඔබේ දුක අයින් වෙලා ප්‍රීතිමත් භාවයෙන් ඉන්න உன்னுடைய ඕනේ. கசப்பான வாழ்க்கை மாறி மதுரமாய் மாற வேண்டுமானால் ඔබේ තිත්තකමේ ජීවිත අයින් වෙලා බීරිපත් භාවයෙන් එන්න ඕනේ நீ නම් அந்நிய நுகத்திலே பிணைக்காதே. නුඹ අන්‍ය අයගේ සම්බන්ධය අයින් කරන්න. ஆண்டவருடைய ஜனங்களோடு இணைந்துக்கோ. දෙවියන් වහන්සේගේ ජනතාවත් එක්ක එකතු වෙන්න. ஆண்டவருடைய பிள்ளைகளோடு இணைந்துக்கோ. දෙවියන් වහන්සේගේ ජනයත් එක්ක එකතු වෙන්න. உனக்காக உன்னோடு தைரியப்படுத்துகிற உன்னை கட்டி எழுப்புகிற ஒரு நல்ல ஆவிக்குரிய நண்பனை நன்மையை உனக்காய் வைத்துக்கொள். ඔබ සමග ඔබව නැවත ගොඩනගන්න පුළුවන් ඒ ආත්මයේ යාළුවෙක් සහ ඉහළියෙක් තියාගන්න. அப்போதுதான் உன் வாழ்க்கை செழிப்பாய் மாறும். ඒ විදිහ තමයි ඔබගේ ජීවිතය සඵලවත් වෙන්නේ. அப்போதுதான் உன் கசப்பு மாறும். ඒ විදිහ තමයි ඒ තිත්තකම අයින් කරන්නේ. நாகமி எப்படி திரும்ப பெத்லெஹேமுக்குள்ள வந்தாரோ නහමි කොහමද මේ බෙත්ලෙහෙම් දේශයට அந்த ආවද? பெத்லெஹேமை விட்டுட்டு போனனால கசப்பாய் அவருடைய வாழ்க்கை மாறியதும் කොයි බෙත්ලෙහෙම් දේශය ඒ අතරපු නිසා එයාගේ ජීවිතේ තිත්තකම திரும்ப වුණා. அதே பெத்லெஹேமுக்கு வந்த பிறகுதான் නැවතත් ඒ දේශයට ආවට පස්සේ තමයි அந்த வாழ்க்கையிலே சந்தோஷம் உண்டாயிற்று. ඒ ජීවිතයේ ප්‍රීතිමත් භාවය ආවේ. பிரியமான சகோதரி சகோதரியே, මගේ ප්‍රේමවන්ත සහෝදර இந்த සහෝදරියනි, காலவெளியில கர்த்தர் எங்களுக்கு உறுதியாய் சொல்லுகிற අද காரியம், උදෑසනදී ස්වාමීන් වහන්සේ ස්ථිරව කියනවා நீ இணைந்திருக்கிறது யாரோடு? නුඹ සම්බන්ධ වෙලා තියෙන කාත් இந்த එක්කද? வருஷத்துல நீ கைகோர்த்து கொண்டிருக்கிறது யாரோடு? මේ අවුරුද්දේ නුඹ අල්ලගෙන ඉන්න කාත් එක්කද? தேவனை வெறுக்கிற அந்நியரோடு கைகோர்த்து கொண்டிருக்கிறாயா? දෙවියන් වහන්සේ පිළිකුල් කරන අන්‍ය ජනතාවත් விக்கிர එක්කද? ஆராதனை செய்கிற மனுஷனோடு கைகோர்த்து கொண்டிருக்கிறாயா? රූප නමස්කාර කරන මනුෂ්‍යත් එක්ක සම්බන්ධ වෙලා உலக තියෙනවා. களியாட்டுக்கள், உலக இச்சைகள், மதுபானங்கள் குடித்து வெறுக்கிற மனுஷனோடு கைகோர்த்து கொண்டிருக்கிறாயா? ලෝකයේ තියෙන දේවල් සතුට ප්‍රීතිය වෙනුවෙන් ඒ මත්පානය ගන්නව ඒ මනුෂ්‍යත් එක්ක සම්බන්ධ நீ වෙලා அவனோடு இருப்பாயானால் නුඹ ඒ මනුෂ්‍යත් එක්ක ඉන්නවා இந்த නම් வருடம் முடிவதற்கு முன் உன் வாழ்க்கை சீரழிந்து போய்விடும். මේ අවුරුද්ද ඉවර වෙන්න කලින් ඔයාලගේ ජීවිතය විනාශ වෙයි. இல்லை நான் அவனை விட்டு வெளியே வாரேன், නෑ මම එයාත් එක්කින් සම්බන්ධයෙන් අයින් இல்லடா වෙලා அது மோவாப்பை விட்டு வெளியே வாரேன், මම මෝවාබ් දේශයෙන් අයින් වෙලා நான் ඉන්නවා. பெத்லெஹேமுக்குள்ள ஓடி வாரேன், මම බෙත්ලෙහෙම්ට ஆண்டவருடைய දුවනවා. பிள்ளைகளிடத்துல ஓடி வாரேன், දෙවියන් වහන්සේගේ දරුවෝ වෙත ஆண்டவருடைய දුවනවා. சபையோடு ஓடி வாரேன். දෙවියන් වහන්සේගේ සභාවට දුවලා එනවා. அப்படி தீர்மானித்து வருவனையா එහෙම තීරණයක් අරගෙන එනවා නම් கர்த்தர் இந்த வாழ்க்கையிலே, දෙවියන් වහන්සේ ඔයාලගේ ජීවිතයේදී கர்த்தர் இந்த வருடத்திலே දෙවියන් වහන්සේ මේ අවුරුද්දේ තුල கசப்பான வாழ்க்கையை மதுரமாய் மாற்றுவார். තිත්තකාමේ ජීවිතය මිහිරි බවට පත් துக்க කරයි. நாட்கள் முடிந்து போகும். නුඹේ දුකේ දවස් ඉවර වෙයි. கர்த்தர் உங்கள் துக்கத்தை சந்தோஷ
சந்தோஷமாய் மாற்றுவார். නුඹේ දුක් වෙච්ච දවස් දෙවියන් වහන්සේ සතුටට நீ මාරු කරයි. எதிர்பார்த்து கொண்டிருக்கிற முடிவை இந்த வருஷத்தில் ஆண்டவர் தருவார். නුඹලා බලාපොරොත්තු වෙන ඒ අවසාන දෙවියන් වහන්සේ දෙන්න සොයනවා. ஆகையால் கண்களை மூடி நாங்கள் எழுந்திருந்து தான் ஜெபிக்க போகிறோம். ඒ නිසා අපේ ඇස් වහලා නැගිට සිට අපි ආඥා කරනවා